என்னோட பூமியில மழை வருமா அப்படின்னு எதிர்பார்த்த காலம் போய் இப்போ இருக்க மக்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? ஏன்டா இந்த மழை வந்து தொலைஞ்சுதோ, வீட்டை சுத்தி சுத்தி தண்ணியா தேங்கி கிடக்குது அப்படின்னு என்ன திட்டுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தங்க இடம் கொடுத்த நானாங்க காரணம்? கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். போர் மேல போர் போட்டு என்ன பாடா படுத்துறீங்க. அதுக்கப்புறம் நிலநடுக்கம் வந்துருச்சுன்னு அதுக்கும் என்னதான் திட்டுறீங்க. என்னோட மக்களுக்கு விழிப்புணர்வே இல்லைங்க. என் மேல மழை தண்ணி ஆங்காங்க தேங்க வச்சு டெங்கு நோயை உண்டு பண்றீங்க. மழை தண்ணி தேங்கி இருந்தா கொசு வந்து முட்டை போடாம கோழியா வந்து முட்டை போடும். தெரு தெருவா போய் கம்மாரம் அடிச்சு சொன்னாலும் என் மக்கள் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த நிலைமை மாறணுங்க. அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன். நீரின்றியமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றியமையாது ஒழுக்கு என்பது வள்ளுவர் கூறியது. ஆனால் இன்றைய இளைய தலைமுறைகள் என்ன சொல்கிறார் தெரியுமா? அலை பேசையின்றியமையாது உலகு, அது வந்தால் சிட்டுக்குருவி இனமே இல்லை என்பது வழக்கு. அப்படியாகிவிட்டது என் நிலைமை. சிரிங்க சிரிங்க, என் பொழப்பே சிரிப்பா சிரிக்குது. மரத்தை வெட்டி என்ன வெப்பமாக்குனீங்க, நெகிழியை என்னோடு புதைத்து மண்ணை மாசுபடுத்தினீங்க. ஓசோனில் ஓட்டையிட்டும் இன்னும் குறையவில்லை இந்த பூமியில் மாசோட்டம். மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநில காடும் உடையது அரண் என்பது வள்ளுவர் வாக்கு. ஆனால் இன்றைக்கு என்னை சுற்றி நெகிழி குப்பைகளும் தொழிற்சாலை கழிவுகளும் அணு உலைகளால் ஏற்படக்கூடிய வெப்பத்தாலும் நான் ரொம்ப வெப்பமடைகிறேன். என்னமா சுடுது. வேண்டாம் வேண்டாம், இந்த வெப்பத்தை என்னாலையும் தாங்க முடியல, என் மக்களாலையும் தாங்க முடியல. எனவே எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்து என்னை மகிழ்வீங்க. சரியா? இந்த இடத்துல மழை செழிப்பா பெய்ஞ்சா கூட அதை எப்படி சேமிக்கணும்னு இங்க இருக்க மக்களுக்கு தெரியவே இல்லை. இத நான் ஒரு பாட்டா பாடுறேன், கேளுங்க. வீதி எல்லாம் ரோடு எல்லாம் மழை நீரோடுது பாரு, அது கம்மாய போய் சேராமலை தினம் கடல் போய் கலக்குது பாரு, தினம் கடல் போய் கலக்குது பாரு. லட்சம் பல போட்டு மாடி வீடு கட்டுவோம், சின்ன மழை நீர் தொட்டி கட்ட ரொம்ப யோசிப்போம், நாங்க ரொம்ப யோசிப்போம். ஏரி கோட முடியாத பட்டா போடுவோம், பச்சை மரங்களை வெட்டித்தானே ரோடு போடுவோம், நாங்க ரோடு போடுவோம். காசு போல மழை நீரை நாமும் சேமித்தான் இனி வேலை போட்டு தண்ணி வாங்கும் நேரமே இல்லை. ஆமா, வேலை போட்டு தண்ணி வாங்கும் நேரமே இல்லை. வீதி எல்லாம் ரோடு எல்லாம் மழை நீர் தேங்குது பாரு, அது கம்மாய போய் சேராமலை தினம் கடல் போய் கலக்குது பாரு, தினம் கடல் போய் கலக்குது பாரு. நெகிழியே இல்லாம துணிப்பைய பயன்படுத்துங்க. வாகன பயன்பாட்டை குறைத்து மண்ணை மாசுபடுத்தாதீங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எனவே என்னை தூய்மையாக வைத்து நானும் நலம் பெற்று உங்களையும் நலமாக வைக்க சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. இக்கருத்தை மனதில் வைத்து என்னை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிறப்பான முறையில் இந்த அற்புதமான செய்திகளை சொல்வதற்கு நன்றி. அடுத்தது அருமையாக சிறப்பு செய்த மாஸ்டர் சிவா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சிவா